வணக்கம். கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த உயிர்த்தெழுந்த கால வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையோடு சந்திக்க கர்த்தர் தந்த இன்னொரு சந்தர்ப்பத்துக்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை ஒவ்வொன்றாய் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த 38வது சம்பவம் என்று நினைக்கிறேன். 38வது சம்பவத்தை நாம் இன்று தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு செல்லும் முன்பதாக ஒரு நிமிஷம் கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசித்து நல்ல கர்த்தாவே, நன்மையான வேலைக்காக ஆண்டவரே, நீர் கர்த்தாவே, ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக ஒரு சந்தர்ப்பத்தை தந்தீரே. இந்த நாளிலும் கர்த்தாவே, நீர் எங்களோடு இடைபடும்படியாய், நீர் எங்களோடு கூட பேசும்படியாய், நீர் எங்களுக்கு கற்றுத்தரும்படியாய் ஆண்டவரே எங்களை தாழ்த்தி உங்களை கருத்தில் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, நீர் பேசும் கர்த்தாவே, பேசும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே சொன்ன அந்த குட்டி சாமுவேலை போல எங்களை தாழ்த்துகிறோம். அடியேனை முற்றிலுமாய் மறைத்துக் கொள்ளும். நீர் மாத்திரம் வெளிப்படும், நீர் மாத்திரம் மகிமைப்படும். எல்லா துதி கனமும் நீர் எடுத்துக்கொள்ள இயேசுவின் நாமத்தில் ஜெபம் எழுப்பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நம்ம திருப்புவோம். மார்க்குவின் சுவிசேஷம் 1வது அதிகாரம். மார்க்குவின் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 29வது வசனத்திலிருந்து வாசிக்கிற பாருங்க. உடனே அவர்கள் ஜெப ஆலயத்தை விட்டு புறப்பட்டு யாக்கோபோடும் யோவானோடும் கூட சீமோன் அந்திரேயா என்பவருடைய வீட்டில் பிரவேசித்தார்கள். அங்கே சீமோனுடைய மாமி ஜுரமாய் கிடந்தாள். உடனே அவர்கள் அவளை குறித்து அவருக்கு சொன்னார்கள். அவர் கிட்ட போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கிவிட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள் அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த போது சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். பட்டணத்தார் எல்லாரும் வீட்டு வாசலுக்கு முன்பாக கூடி வந்தார்கள். பல விதமான வியாதிகளால் உபத்திரவப்பட்டிருந்த அநேகரை அவர் சுஸ்தமாக்கி அநேகம் பிசாசுகளையும் துரத்தி விட்டார். இந்த பிசாசுகள் தம்மை அறிந்திருந்தபடியால் அவைகள் பேசுகிறதற்கு அவர் இடம் கொடுக்கவில்லை. அடுத்த வாசிடுவோம். 1:35. அவர் அதிகாலையில் இருட்டோட எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான இடத்துக்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். 36. சீமோனும் அவனோடு கூட இருந்தவர்களும் அவரை பின்தொடர்ந்து போய் அவரை கண்டபோது உம்மை எல்லாரும் தேடுகிறார்கள் என்று சொன்னார்கள். அவர்களை அவர் நோக்கி, அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டுமாதலால் அவ்விடங்களுக்கு போவோம் வாருங்கள் என்று, வாருங்கள், இதற்காகவே புறப்பட்டு வந்தேன் என்று சொல்லி கலிலேயா நாடெங்கும் அவருடைய ஜெப ஆலயங்களில் அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டும் பிசாசுகளை துரத்தி கொண்டும் இருந்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து அவர் தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து கப்பர்நகூமை தலைமை இடமாக கொண்டு அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அங்கு என்ன நடக்கிறது? அவருடைய வார்த்தைகள் அதிகாரம் மிகுந்த வார்த்தைகளா இருக்கிறது. அது மட்டுமல்ல, இதுக்கு முந்தின சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த பிசாசு பிடித்திருந்த அந்த மனிதனை ஆண்டவர் விடுதலை ஆக்கின அந்த சம்பவத்தை நான் கடந்த வாரத்தில் நம்ம தியானித்தோம். அப்படி அந்த பிசாசு அது என்னெல்லாமோ சொல்லுச்சு. எங்களை உமக்கு எங்களுக்கு என்ன, எங்களை கெடுக்கவா வந்தீர் அப்படின்ட்டு அந்த பிசாசு பேசும்போது ஆண்டவர் என்ன பண்ணார்? அதட்டி வெளியே போன்னு சொல்லி ஆண்டவர் அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். அந்த அதிகாரத்தையும் ஆண்டவர் செயல்படுகிற விதத்தையும் பார்த்த போது அங்க இருக்கிற ஜனங்களுக்கு மிகுந்த ஆச்சரியம் உண்டாயிற்று. ஏன் ஆச்சரியப்பட்டாங்க? இதுவரைக்கும் எந்த ரபியும் இவ்விதமான அதிகாரத்தோடு அவர்கள் செயல்பட்டதை அவர்கள் கண்டதே இல்லை. அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து பேசுவார்கள். ஆனாலும் அது எப்படி பேசுவாங்க? இவங்க அப்படி சொன்னாங்க, அவங்க இப்படி சொன்னாங்க, இதுக்கு இவங்க அப்படி சொன்னாங்க, அவங்க அதை அப்படி சொன்னாங்க, அப்படிதான்
அவர்கள் வியாக்கியானப்படுத்தி கொண்டிருந்தார்களே ஒழிய அதிகாரத்தோடும் வல்லமையோடும் யாரும் செயல்படவே இல்லை. ஆனால் முதலாவதாக இயேசு கிறிஸ்து செயல்படுகிறதை அவர்கள் காண்கிறார்கள். அது அவர்களுக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டும் இல்ல, அவனுக்கு விடுதலை கிடைத்ததை கண்டபோது அவருடைய கீர்த்தி எல்லா இடங்களிலும் பரவ ஆரம்பித்தது என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ ஜனங்கள் விடுதலை ஆகும் போது அதை கேட்டு மற்ற மற்ற ஜனங்களும் வியாதியிலையும் பலவிதமான கஷ்டத்திலையும் பிசாசனுடைய தொந்தரவிலையும் அகப்பட்டு கொண்டிருக்கிற அவருடைய அந்த ஜனங்கள் அவர்கள் விடுதலையாகும்படி அவரை தேடி வருகிறதை பார்க்கிறோம். இங்க என்ன நடக்குது? இயேசு கிறிஸ்து அவர் ஜெப ஆலயத்தில் பிரசங்கம் பண்ணினார். அவர் எதை எடுத்து பிரசங்கம் பண்ணாருன்னு நம்ம பார்த்தோம். அந்த ஏசாயா 61வது அதிகாரத்திலிருந்து எடுத்து பேசினதையும் நாம் கடந்த வாரங்கள்ல தியானித்தோம். எப்படி குருடருக்கு பார்வையும், நறுங்குண்டவர்களுக்கு விடுதலையும், கட்டுண்டவர்களுக்கு விடுதலையும், அது மட்டும் இல்ல, நறுங்குண்டவர்களுக்கு ஆறுதல், கட்டுண்டவர்களுக்கு விடுதலை, அதுக்கப்புறம் குருடர்களுக்கு பார்வை, தரித்திரருக்கு சுவிசேஷம், இதையெல்லாம் அவர் அறிவிக்கிற விதத்தை பார்த்த போது அங்கு என்ன நடக்கிறது? ஒரு பெரிய ஒரு எழுப்புதல் உண்டாகிறது. ஏராளமான ஜனங்கள் அந்த வார்த்தையை கேட்க, அந்த அதிகாரமுள்ள வார்த்தையை கேட்க, அப்படி அவரிடத்திலிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்ள ஜனங்கள் வருகிறதை பார்க்கிறோம். இப்போ இதுக்கு மத்தியில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அவரோடு கூட அவரோட ஊழியம் செய்யும்படியாய் அவர் சிலரை தெரிந்தெடுத்திருந்தார் என்பதையும் நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி அதையும் நம்ம தியானித்திருக்கிறோம். கடந்த நம்முடைய அந்த பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னா அது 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 தனியா ஒரு வாரம் நான் பேசியிருப்பேன். எப்படி இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களை அவர் தெரிந்து கொண்டார் என்பதை குறித்து நம்ம படிச்சிருக்கோம். அப்படி தெரிந்து கொண்ட பேதுரு, அந்திரேயா, யோவான், யாக்கோபு என்கிறதான இந்த சீஷர்கள் அவரோடு கூட இருக்கிறார்கள். அங்க ஒரு காரியம் நடக்கிறதை பார்க்கிறோம். அது என்ன? அங்கு பேதுருவனுடைய மாமி அவர் சுகவீனமாய் இருந்ததை கண்டு என்ன சொன்னாங்கன்னா, இங்க நடக்கிற அற்புதத்தை பார்த்த உடனே அப்பதான் பேதுருவுக்கு ஞாபகம் வருது, என்னுடைய மாமி அவங்க உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அவர்களுக்கு விடுதலை கொடுக்க, அவர்கள் எப்படியாவது சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப யாருதான் சுகம் அளிக்க முடியும்? இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார், அவரை கொண்டு என்னுடைய மாமி அவர்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அந்த உணர்வோடு அவன் என்ன பண்றான்? ஆண்டவரே வாங்க அப்படின்னு சொல்லி தரன்னு கூட்டிட்டு போறான். வரலாற்று அந்த அந்த இடத்துல எக்ஸ்கவேஷன்லாம் நடத்தி உள்ளவங்க சொல்றாங்க, அதாவது இயேசு பிரசங்கம் பண்ணின அந்த ஜெப ஆலயமும் இங்கு பேதுரு அந்திரேயாவுடைய வீடும் ரெண்டும் ரொம்ப பக்கத்துல இருந்திருக்கு. இப்பவும் அதே இடம் அங்க இருக்கிறதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்ல, அந்த பேதுருவும் சாதாரண ஆள் இல்ல. அவர் பஞ்சம் பிழைக்க வந்த ஆள் இல்ல. அவர் ஏதோ மீன் பிடிக்கிறவர் சொன்னா ஒரு தூண்டில போட்டு மீன் பிடிச்சு அதை வித்து அப்படி இல்லை. அவர் ஒரு நல்ல ஒரு வியாபாரியாகவும் பெரிய அளவுல தொழில் செய்த ஒரு மனிதனாகவும் இருந்திருக்கிறார். ஏன் அப்படின்னா அவருடைய வீடு அவ்வளோ ஒரு பெரிய வீடாக இருந்திருக்கிறது. அவங்க எல்லாரும் அது நான் நினைக்கிறேன் மோஸ்ட்லி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா தான் இருந்திருக்கணும். அவரும் பேதுருவும் அந்திரேயாவும் இருக்கிற வீட்டுக்கு அவர்கள் வந்தார்கள். அப்ப அதுல இருந்து என்னன்னு தெரியுது? பேதுருவின் குடும்பமும் அங்க இருக்கு, அந்திரேயாவின் குடும்பமும் இருக்கு. அது மட்டும் இல்ல, பேதுருவுக்கு மாமியார் இருக்கிறார் அப்படின்னா திருமணமாகாமல் ஒரு மாமியார் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அவர் திருமணமானவராக இருந்தார். அவர் அவங்களுடைய மாமியுடைய உடல் சுகவீனத்திற்காக இப்ப இயேசுவினிடத்தில் அவர் இயேசுவை அவருடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். இப்போ வந்த உடனே இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? இயேசு கிறிஸ்து அவர் அந்த அந்த வசனத்தை வாசிப்போம். அது எங்க இருக்கு? இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? அவர் கிட்ட போய்
அவர் கிட்ட போய், இது 31வது வசனம். அவர் கிட்ட போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கி விட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள் அவர்களுக்கு பணிவிடை செய்தாள் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மேம்படுவதாக. இங்கு சுகவீனம் இல்லாமல் ஒரு தாயார் படுத்திருக்கிறார்கள். அவங்கள்ட்ட இயேசுவை கூட்டிட்டு வராங்க. இயேசு அவளை பிடித்து தூக்கி விட்டாரு. அவளுடைய ஜுரம் சுகமாயிற்று. உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்பொழுது அவள் அவர்களுக்கு பணிவிடை செய்தாள் என்று பார்க்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய ஒரு சுகம் என்பது எப்படி இருக்கும்? இயேசு கொடுக்கக்கூடிய சுகம் அது பரிபூரணமாக இருக்கும். அவர் கொடுக்கிற சுகம் உடனடியாக இருக்கும். அது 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 எந்த அளவுக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தாரு, ஆண்டவர் சுகம் கொடுத்தாரு. நீங்க கொஞ்ச நாள் நீங்க சிக்கன் சூப்பும் அப்புறம் எலும்பு சூப்புமா குடிச்சு கொஞ்சம் பலப்பட்டு வாங்க அப்படிங்கிறது இல்ல. அந்த அம்மா அவ்வளவு நாளாய் படுக்கையில் கிடந்த ஒரு தாய். அந்த அந்த சமயத்துல இப்பொழுது இருக்கிற மாதிரியான மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இல்ல. இன்னும் சொல்ல போனா 1800கள் வரையிலும் யாராவது வியாதிப்பட்டா ஏதோ ஆண்டவருடைய இரக்கத்தினால அவங்களே சுகமாகி எந்திரிச்சாதான் உண்டே ஒழிய, இல்லைன்னா அவங்க அப்படியே செத்துதான் போகணும். அதுக்குரிய மருந்துகளோ மாத்திரைகளோ அவங்கள சுகப்படுத்துகிறதுக்கான பாதுகாப்பான ஃபெசிலிட்டிஸோ எதுவுமே கிடையாது. அப்போ ஏறக்குறைய அவர் இயேசு கிறிஸ்து வராமல் இருந்திருப்பாரானால் அந்த அம்மா என்னதான் பண்ணிருப்பாங்க? செத்துதான் போயிருந்திருக்கணும். ஆனால் இயேசு கிறிஸ்து அவளை தேடி, அந்த அம்மாவை தேடி அவங்க வீட்டுக்கு வந்தாரு. அவளை அவர் உடனடியான அவர் தொட்டாரு, அவளை கைய பிடிச்சு தூக்கி விட்டாரு அப்படின்னு வசனம் இருக்கு. கைய பிடிச்சு தூக்கி விட்டதுன்னா என்ன அர்த்தம்? படுத்த படுக்கையாய் இருந்த ஒரு நபரை அவன் கைய பிடிச்சு தூக்கி எழுப்பி விட்டா அதுக்கப்புறம் அவர்கள் படுக்க வேண்டியதில்லை. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பரிபூர்ணமான சுகத்தை கொடுத்தார். இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லணும். இது என்னன்னா, இதே சம்பவம் மற்ற 3 சுவிசேஷங்களில் மத்தேயுவிலும் லூக்காவிலும் இது காணப்படுகிறது. மத்தேயு 8வது அதிகாரத்திலும் இதே சம்பவம் இருக்கிறது. அதே மாதிரி லூக்கா 4வது அதிகாரம் என்று நினைக்கிறேன், அதுலயும் இதே சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய அதுல ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரிதான் 3 பேருமே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா இதுல நடந்தது ஒரு ஹீலிங். அந்த பேதுருவனுடைய மாமி அவ்வளவு முடியாம இருந்த ஒரு நபரை இயேசு சுகமாக்கினார். வெறுமனை சுகமாக்குனது மட்டும் இல்ல, அந்த அம்மா என்ன பண்ணாங்களாம், உடனே அப்பொழுது அவள் அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். பணிவிடை செய்தாள்னா சாப்பிட உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுத்தாள் அப்படிங்கிறது இல்ல. பணிவிடை செய்தாள் என்றால் அவர்கள் சாப்பிடுவதற்கு தேவையான உணவுகளை செய்யக்கூடிய அளவுக்கு அது அப்படிப்பட்டதான வேலைகளையும் அவள் செய்வதைத்தான் அந்த வார்த்தை அப்படி சொல்லுகிறது. இப்ப இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது அப்படின்னா, இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய சுகம், இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் என்பது அது பரிபூர்ணமாக இருக்கக்கூடியது. அதுல அறகுறை என்பதே கிடையாது. அதனால நம்ம ஆண்டவர்கிட்ட அவர் சிலுவையில நமக்காக செய்து முடித்ததை விசுவாசித்து அந்த முழுமையான சுகத்தை நாம் விசுவாசத்தோடு எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மட்டும் இல்ல, இப்ப பாருங்க என்ன நடக்குது. சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த போது சகல பிணியாளிகளையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். பட்டணத்தார் எல்லாரும் வீட்டு வாசலுக்கு முன்பாக கூடி வந்தார்கள். இங்க பாருங்க, ஒரு நபருடைய சுகம் என்ன அங்க நடக்க பண்ணுச்சு. அந்த 33வது வசனத்தை பார்ப்போம். பட்டணத்தார் எல்லாரும் வீட்டு வாசலுக்கு முன்பாக கூடி வந்தார்கள்.
பட்டணத்தார் எல்லாரும் வீட்டு வாசலுக்கு முன்பாக, அதுவும் பேதுருவனுடைய அந்திரேயாவுடைய வீட்டு வாசலுக்கு முன்னாடி வரணும் அப்படின்னா, அது ஒரு சாதாரணமான காய்ச்சல் அடிச்சது. அந்த அம்மாவுக்கு காய்ச்சல் அடிச்சது, இயேசு சோமாக்கி தூக்கி விட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா காய்ச்சல் வரும், காய்ச்சலுக்கு மருந்து என்ன? டாக்டர்கிட்ட போனா ஒரே வாரத்துல சுகமாயிரும். டாக்டர்கிட்ட போகலன்னா 7 நாள்ல சுகமாகும். ஏன்னா உடம்புலயே அந்த நோய் எதிர்ப்பு சக்தி என்பதை ஆண்டவர் படைத்திருக்கிறார், உண்டாக்கி இருக்கிறார். அந்த நோய் எதிர்ப்பு சக்தியிலிருந்து அப்படி ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஜுரத்திலிருந்து விடுதலை ஆக்கினது நிமித்தமாக இந்த ஊரார் அனைவரும் அங்கு வரவில்லை. அப்படின்னா இவர்கள் அந்த அம்மாவுக்கு இருந்த சுகவீனம் என்பது ஒரு சீரியஸான ஒரு டிசீஸா தான் இருந்திருக்கணும். அல்லது இன்னும் சொல்ல போனா அந்த அம்மா செத்து போகும்னு எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி ஒரு மரண தருவாயில இது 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 ஒப்பேறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்படிப்பட்ட வியாதியோடு இருந்த ஒரு தாய் எழும்பி சுகமாகி எழும்பினது மட்டும் இல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருடைய சீஷர்கள் எல்லாருக்கும் அவர்கள் பணிவிடை செய்யக்கூடிய அளவுக்கு சுகத்தை கொடுத்தார் என்றால் அது ஒரு மிகுந்த ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கி இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு முன்னாடி கூட்டம் வருமா? எங்க வீட்டுக்கு முன்னாடியும் கூட்டம் வந்துச்சு ஒரு சமயத்துல. அது ஒரு விபத்து நடந்தது. அது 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 அந்த விபத்துக்கு காணும்படியாக ஏறக்குறைய எங்க வீட்டுக்கு சுத்தி இருந்த அவ்வளவு அத்தனை தெருவுல இருந்து அவ்வளவு பேரும் உள்ள வந்துட்டு போனதை நான் பார்த்தேன். இப்ப அந்த காரியத்துக்குள்ள போக நமக்கு நேரம் இல்லை, அதனால அது வேண்டாம். ஆனால் பட்டணத்தாரே அவர்கள் வீட்டுக்கு முன்பாக கூடினார்கள் அப்படின்னா எப்படி இருக்குங்கிறதுக்கு டேஸ்ட் எனக்கு தெரியும். அப்படியே பொது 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 பொதுன்னு மொத்தமா வருவாங்க. 1-2 பேரால வரமாட்டாங்க. அப்போ பேதுருவனுடைய வீட்டில் பட்டணத்தார் அனைவரும் சேரக்கூடிய அளவுல அவர்கள் எல்லாரும் எப்படி வராங்க? இப்ப ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டுல இருக்கிற சுகவீனமான அல்லது பலவீனமா இருக்கிற அந்த நபர்களை தூக்கி கொண்டு அங்கு வந்து விட்டார்கள். இப்போ இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துக்கு வந்தாருன்னா அங்க என்ன நடக்குது? சுகம் வருகிறது. இயேசு கிறிஸ்து வந்தாருன்னா அந்த இடத்துல ஜனங்களுக்கு விடுதலை வருகிறது. இயேசு கிறிஸ்து வந்தாருன்னா அந்த இடத்துல அவர்களுக்கு அந்த ஒரு நிரந்தரமான அவருடைய பிரச்சனைகளிலிருந்தும் பேய்களிலிருந்தும் பிசாசனுடைய தொந்தரவுல இருந்து அவர்களை ஆண்டவர் விடுதலையாக்குகிறார் என்பதை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்படியே மொத்த பட்டணத்தாரும் வந்தார்கள். சரி, மொத்த பட்டணத்தாரும் வந்தார்கள். ஆனால் அவர்கள் எப்போது வந்தார்கள்? அது முன்னிருந்த வசனத்துல இருக்கு பாருங்க, அந்த வசனத்தை வாசிக்கிறேன். சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த போது சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் அவரிடத்தில் கூட்டி வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மேம்படுவதாக. இங்க என்ன நடக்குது? அவர்கள் சூரியன் அஸ்தமித்த பின்பு வந்தார்கள். ஏன் சூரியன் அஸ்தமித்த பின்பு வந்தார்கள்? ஏனென்றால் அந்த நாள் எப்படிப்பட்ட நாளா இருந்தது? அந்த நாள் ஓய்வு நாளா இருந்தது. அப்போ ஓய்வு நாள்ல என்ன செய்யக்கூடாது? ஓய்வு நாள்ல வேலை செய்யக்கூடாது. ஓய்வு நாள்ல நடந்தோம்னா அது ஒரு வேலை, சேவ் பண்ணா அது ஒரு வேலை. அப்போ ஓய்வு நாளை ஆசரிக்க கூடியவர்களாய் அந்த ஜனங்கள் இருந்தார்கள். அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க? சூரியன் அஸ்தமித்த பின்பு அவர்கள் வருகிறார்கள். யூதர்களுடைய நாட்கள் முறைகள் எப்படி நடக்குது? அவங்களுடைய நாட்கள் எப்படி ஆரம்பிக்குதுன்னா சன்டவுன் டு சன்டவுன், அதுதான் அவர்களுடைய ஒரு நாள். நம்முடைய நாட்கள் எப்படி கணக்கு பண்ணப்படுகிறது? சன்ரைஸ் டு சன்ரைஸ் தான் நமக்கு ஒரு நாள். ஆனா அவர்களுக்கு சன்டவுன் டு சன்டவுன் அப்படிங்கிறதுனால அப்படின்னா என்ன அர்த்தம்? சாயங்காலம் 6 மணிக்கு தான் அவர்களுடைய நாள் ஆரம்பிக்கிறது. அடுத்த நாள் சாயங்காலம் 6 மணியோடு அந்த நாள் முடிவடைகிறது, அல்லது 5:59 அது அந்த நாள் முடிவடைகிறது. 6 மணிக்கு அடுத்த நாள் ஆயிரும். அப்போ சூரியன் அஸ்தமித்த பின்பு அங்கு
அந்த ஜனங்கள் இயேசுவின் இடத்தில் வருகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர் இந்த அம்மாவை சூரியன் அஸ்தமித்த பிறகு சுகப்படுத்தவில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, சூரியன் அஸ்தமிச்சதுக்கு அப்புறம் அவர் அந்த பிசாசு பிடித்தவனுக்கு விடுதலை கொடுக்கவும் இல்லை. இயேசு கிறிஸ்து எப்ப செயல்பட்டாரு? இயேசு கிறிஸ்து அந்த ஓய்வு நாள்ல தான் செயல்பட்டாரு. அதனாலதான் ஆண்டவரே ஒரு இடத்துல சொல்றாரு, மனுஷன் ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டதே அல்லாமல் மனிதன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. அப்போ ஓய்வு நாள்ல நாம் நன்மை செய்வது என்பது அது ஆண்டவரை துக்கப்படுத்துவதாகாது, அல்லது ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமை காட்டுவதாகாது. நாம் என்ன நன்மை செய்ய முடியுமோ, நம்மால் என்ன, நம்மால் கூடிய மட்டும் நம்மளால் என்ன நன்மை செய்ய முடியுமோ அதை நாம் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தரும்படியாக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? பகல்ல அந்த பிசாசு பிடித்தவனை விடுதலை ஆக்கினார். அடுத்தது பேதுருவினுடைய மாமியை ஆண்டவர் சுகப்படுத்துகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். அப்போ ஆனா இந்த ஜனங்க பாருங்க, இவங்கெல்லாம் விவரமா என்ன பண்றாங்க? அவர்கள் சூரியன் அஸ்தமித்த பின்பு வருகிறார்கள். இப்போ அவங்களுக்கு இயேசு கிறிஸ்து என்ன நோக்கத்துக்காக வந்தாரோ, அல்லது இயேசு கிறிஸ்து என்ன கற்றுக் கொடுக்கும்படியாக வந்தாரோ அதை கேட்க அல்லது அதை பின்பற்ற அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அவர்களுக்கு என்னதான் விருப்பம்? அவங்க பிரச்சனை மாறணும், அவ்வளவுதான். நாங்க என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு பிரச்சனை மாறணும், ஆனா நாங்க எதையும் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களுடைய வழி வழியாக வந்த பிரமாணங்கள், வழி வழியாக வந்த சடங்குகள், சடங்காச்சாரங்கள், அதை நாங்கள் பின்பற்றுவோம். ஆனா என்ன வேணும் எங்களுக்கு? அந்த நாங்கள் பின்பற்றுகிற அந்த மார்க்கத்திலோ அந்த வழிமுறையிலோ சுகம் இல்லைங்கிறதுனால நாங்க என்ன பண்ண மாட்டோம்? அதை விட்டுவிட மாட்டோம். எங்களுக்கு சுகம் மட்டும் வேணும். எங்கேயாவது சுகம் கிடைக்கும்னா அதை போய் வாங்கிக்கிறோம். ஆனால் எங்களுடைய பாரம்பரியங்களை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொல்கிற ஜனங்களாக அவர்கள் காணப்பட்டபடியினாலதான் அந்த ஜனங்கள் எல்லாரும் எப்ப வந்தாங்கன்னா, சூரியன் அஸ்தமித்த பின்பு இயேசுவை தேடி வந்தார்கள். ஆனா இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர்களுக்கு சுகம் கொடுக்கிறவராகத்தான் இருந்தார். நீ என்னைய ஏற்றுக்கொள்ளலனாலும் பரவாயில்ல, நீ சுகத்தை பெற்றுக்கொள் என்று அந்த மனநிலையில் தான் இயேசு இருந்தார். நமக்கு அப்படி ஒரு இது இருந்ததுன்னா நம்ம அப்படி இருப்போமா அப்படின்னு தெரியல. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாரு? அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தவர். அவர் ஆண்டவர் முற்றிலும் நல்லவராகவே இருக்கிறபடினால் அவர் என்ன செய்யறாரு? தீயோர் மேலும் நல்லோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். அவர் முற்றிலும் நல்லவராக இருக்கிறபடினால் அங்கு வந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? அவங்க அந்த சூரியன் அஸ்தமித்த பின்பு வந்தா கூட அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் எப்பொழுதுமே நன்மை செய்கிறவராக மட்டுமே இருக்கிறார். அவரிடத்துல வந்த ஒருத்தருக்கும் அவர் நன்மை செய்யாமல் அவர் அனுப்பிவிடவில்லை. அவர்களுடைய தேவைகளை கண்டு அவரே மனதுருகி அவர் செயல்பட்டு அவர்களை விடுதலை ஆக்குகிறார். இதுக்கு முன்னாடி நம்ம அந்த 38 வருஷமாய் அந்த சிலோவாம் அந்த குளத்தின் அருகில் இருந்த அந்த மனிதனை பற்றி பார்க்கும்போது என்ன பார்த்தோம்? அந்த மனிதன் அவன் விசுவாசிக்கவும் இல்லை, அவன் இயேசுவை தேடி வரவும் இல்லை, அவன் இயேசு சுகமாக்குவாருன்னு அவனுக்கு தெரியவும் தெரியாது. இயேசு சுகமாக்குவாருன்னு ஒருவேளை தெரிஞ்சா கூட அதை நம்பக்கூடிய அளவுக்கு அவனுக்கு விசுவாசமும் கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனால் God on his own, அவருடைய சாவரன் அந்த பர்பஸ், அவருடைய அந்த திட்டத்தின்படி அவர் என்ன செய்யறாரு? அவர் அந்த மனிதனை 38 வருஷமா இருந்த அந்த மனுஷனை பத்தி ஆண்டவருக்கு தெரிந்திருந்தது. அதனால அவர் போய் தேடி போய் அவனை சுகமாக்குறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவன் அவன் அடுத்தாப்புல அவன் சுகம் அடைஞ்ச உடனே, நான் தானே உனக்கு சுகத்தை வாங்கி கொடுத்தேன், அதனால நீ ஏன் பின்னாடி வா அப்படின்னு ஆண்டவர் சொல்லவும் இல்லை. ஆனா அவன்கிட்ட என்ன ஆண்டவர் சொன்னாரு, நீ அதிக கேடானதொன்று வராதபடிக்கு நீ என்ன செய்யக்கூடாது, இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துலயும் அவனுக்கு ஒரு நன்மையைத்தான் சொன்னாரு. அவன் அதுக்கப்புறம் போய் இயேசுதான் அப்படின்னு சொல்லி அந்த அவனுடைய மத தலைவர்கள்ட்ட, யூத மத தலைவர்கள்ட்ட அவன் போய் சொன்னதை பார்க்கிறோம். இந்த ஜனங்களுக்கும் இந்த பட்டணத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் வந்து புரிஞ்சாங்களே, இவங்களுக்கும் அந்த மனுஷனுக்கும் பெரிய வித்தியாசமெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவனுக்கும் அவன் அவனு அவன் அவன் உண்மையா என்ன செய்திருக்கணும், ஆண்டவர் சுகம் கொடுத்த உடனே, ஆண்டவரே இவ்வளவு பெரிய சுகத்தை நீங்க கொடுத்துருக்கீங்களே, 38 வருஷமா காத்து கிடந்தேன், எனக்கு ஒரு நன்மையும் இல்லாம போச்சு, ஆனா நீங்க ஒரு நொடியில விடுதலை ஆக்கிட்டீங்களே, நான் எப்படியாவது உங்க கூட வாரேன், நீங்க எனக்கு கற்றுத்தாங்க, நான் அடுத்தாப்புல என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கக்கூடிய தன்மை அவனுக்கு இல்லாத இருந்தது. அவனுக்கு இல்ல. அவன் அந்த இடத்துலயும் அவன் என்ன பண்றான், தன்னுடைய அந்த மத சடங்காச்சாரங்களையும் தன்னுடைய அந்த பாரம்பரியங்களையும் அதை தான் நம்பி அதுக்கு பின்னாடி போறான். ஏன் அப்படி போறான்? இந்த ஜனங்கள் ஏன் இயேசுகிட்ட அப்படி வந்தாங்க அப்படின்னா, ஜனங்களுக்கு நன்மை வேண்டும், ஆனால் அவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்பதை குறித்த அக்கறையும் இல்லை, அதை குறித்த தெளிவும் இல்லை. அதை விட முக்கியமான ஒரு விஷயம், மனிதர்கள் வெளிச்சத்தை விட அவர்கள் என்ன செய்கிறார்களாம், இருளை நேசிக்கிறார்கள். அவர்கள் இருளையும் இருளின் செய்கைகளையும் விரும்புகிறபடினால் அவர்கள் ஒளியை ஏற்றுக்கொள்ள மனதில்லாது இருக்கிறார்கள். அல்லது ஒளிய அவங்க என்ன பண்றாங்க, அவங்க மனப்பூர்வமாய் அவங்க ரிஜெக்ட் பண்றாங்க. அவர்கள் அதை வேண்டாம் என்று காலால் எட்டி உதைத்து தள்ளுகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய இருள் பிடித்திருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா இந்த நம்ம நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்டவர்களாய் காணப்படாதபடிக்கு ஆண்டவர் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு நாம் ஒளியில வந்திருக்கிறோம். இருளின் ராஜ்யத்தில் இருந்த நம்மை ஆண்டவர் ஒளியின் ராஜ்யத்துக்கு உரியவர்களாய் மாற்றி இருக்கிறார். நாம் என்ன செய்யணும், அந்த ஒளியை சிநேகித்து அந்த ஒளியினிடமாய் நாம் கிட்டி சேர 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 இந்த ஒளியினிடத்துல நம்ம வரும்போது என்ன நடக்குது, அந்த ஒளியினுடைய தன்மைகளை நாமும் பெற்றுக்கொண்டு நாமும் என்ன செய்ய ஆரம்பிக்கிறோம், ஒளிர ஆரம்பிக்கிறோம். அது மட்டும் இல்ல, இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு, நம்மை குறித்து என்ன சொன்னார், நீங்கள் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். அப்போ அந்த ஒளியாய் இருக்கிறது என்பது எப்படி நடக்குது, நம் இருளை வெறுத்து ஒளியை சிநேகித்து அவரை பின்பற்றி அவரோடு கூட நடக்கும் போது நாமும் அப்படிப்பட்ட ஒளி ஒளி கொடுக்கக்கூடிய விளக்காக ஒரு மலையின் மேல் இருக்கிற பட்டணமாக, அல்லது அந்த இதுல அந்த விளக்குல தண்டுல இருக்கக்கூடிய அந்த விளக்காக ஆண்டவர் உங்களையும் என்னையும் மாற்ற விரும்புகிறார். இந்த ஜனங்கள் செய்தது போல நாமும் செய்யாதபடிக்கு நாம் கவனமா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுல அடுத்தாப்புல பாருங்க, இங்க என்ன நடக்குது, 28 நிமிஷம் ஆச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இதை முடிச்சிடும். இதுக்கு அடுத்த பகுதியை கர்த்தர் சித்தமானா அடுத்த தடவை பார்ப்போம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மை தேடி அவர் நமக்கு நன்மை செய்தார். அவர் தேடி ஓடி வந்தார், நம்மை தேற்றி அணைத்து கொண்டார் என்று நம்ம பாடினோம். அவர் தான் நம்மை தேடி வந்தார். இந்த ஜனங்களையும் அவர் தான் தேடி வந்தாரு. இதை கேட்டு மற்ற ஜனங்கள் எல்லாம் அவங்களா மேல குமிகிறாங்க. ஆனா அப்படி குமிந்த போது கூட அவர்களுடைய பாரம்பரியங்களை விட்டு விலகாமல் இருந்த சூழ்நிலையில் கூட இயேசு கிறிஸ்து அவர்களை அநேகம் பேரை அவர் சுகமாக்கினார், அநேகம் பிசாசுகளை அவர் துரத்தினார், அநேகருக்கு விடுதலையை கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் அப்ப இயேசு கிறிஸ்து எப்படி செயல்பட்டாரோ அதுபோல செயல்படும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மால முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக
நம்மால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக, நம்மால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக காணப்படும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்குதான் ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நேசிக்கும் நல்ல கர்த்தாவே, நன்மையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பேதனுடைய மாமியினுடைய ஆண்டவரே அந்த ஜுரத்திலிருந்து, அந்த வியாதியிலிருந்து, அந்த மிக மோசமான ஒரு வியாதியிலிருந்து நீர் விடுதலை ஆக்கி அந்த ஜனங்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வேலையை செய்தீர. ஏராளமான ஜனங்களுக்கு சுகம் கிடைக்கக்கூடிய அளவுல ஆண்டவரே நீர் அற்புதம் செய்தீர. அதுபோல இந்த காலை வேளையில ஆண்டவரே இடத்துல அற்புதத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தினால நீர் அந்த சுகத்தை, ஆண்டவரே நீர் அந்த விடுதலையை, நீர் அந்த கட்டவிழ்க்குதலை ஆண்டவரே நீர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நீர் சுகம் தரும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். விடுதலை தரும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். அதை கேட்டு ஆண்டவரே ஊர்ல இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கூடி அந்த சுகம் எங்களுக்கும் வேண்டும் என்று சொல்லி கேட்கத்தக்கதாக, கேட்கும் அளவிற்கு அப்படிப்பட்ட அருமையான சுகத்தை, அப்படிப்பட்ட அருமையான விடுதலையை ஆண்டவரே, அப்படிப்பட்ட அருமையான ஒரு ஆண்டவரே கட்டவிழ்க்குதலை ஆண்டவரே நீர் எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீர் செய்யும்படியா எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய ஆண்டவரே நிலவரத்திலும் நீர் ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்யும். நீர் அவர்களுக்கு விடுதலை தாரும். நீர் உடைய நாமத்தை மேம்படுத்தும். இதை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். எல்லா துணி கனமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களுக்கு தாமே. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மேம்படுவதாக. தொடர்ந்து என்னோடு கூட இணைந்திருங்கள். இந்த வீடியோ ஆடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தால் மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரன் சந்தோஷ். அல்லேலூயா.